எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே இந்த செராட்டி ஃபியூல் எனர்ஜைசர் அப்படின்றது மைலேஜை எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுது அப்படிங்கிறத ஐடில் ஸ்பீடில் வந்து செக் பண்ணி போட்டிருந்தோம். நிறையா பேர் வந்து இதை நீங்கள் வந்து ஆன் ரோடில் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் என்னோடய சல்யூட்டோ அந்த வண்டியிலேயே 100 ml பெட்ரோலுக்கு இந்த ஃபியூல் எனர்ஜைசர் மாற்றுறதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ வந்து மைலேஜ் கொடுத்துருக்கு அப்படின்றதையும், அதுக்கப்புறம் ஃபியூல் எனர்ஜைசர் மாட்டினதுக்கு அப்புறமா எனக்கு வந்து அதே 100 ml பெட்ரோலுக்கு எந்த அளவுக்கு மைலேஜ் கொடுத்துருக்கு அப்படின்றதையும் வந்து ஒரு ஆன் ரோட் டெஸ்ட் எடுத்து அதனுடைய வீடியோ பதிவை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதனுடைய பெனிஃபிட்ஸை மட்டும் சொல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ட்ராபேக்ஸையும் சேர்த்து நம்ம வந்து இன்டிமேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோனுடைய டீட்டெயில்டு போர்ஷன் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல், அஃபிஷியல் யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் தாராளமாக அதில் போய் தேடி எடுத்து பார்த்துக்கலாம். அண்டு இந்த செராட்டி ஃபியூல் எனர்ஜைசர் குள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றது எனக்கும் இன்னமும் தெரியாது. எனக்கு மைலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால நான் பெர்மனெண்ட்டாக என்னோட வெஹிக்கிளில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் அதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குங்கிறத பற்றின வீடியோ பதிவு போடுறேன். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். தேங்க்யூ.